குட் ஈவினிங். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டெரஸ் அண்ட் ஓவர் ஹெட் டேங்க்கு. நம்ம டெரஸில் எப்படி பைப் லைன் நம்ம ஓஹெச்டி ஓவர் ஹெட் டேங்கில் எப்படி பைப் கனெக்ஷன்ஸ் இருக்கணுங்கிறது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இது நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறப்ப இதோட நிறுத்தியிருந்தோம். ஒரு பைப் டக்டிலிருந்து நேராக உங்களுக்கு டெரஸுக்கு போகுது. இப்போ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பேரப்பட் வால்ஸ் இல்லை. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பெடஸ்டல் மாதிரி வச்சு அதில் த்ரெட் ராட் வைக்கிறாங்க. பொதுவாக என்னென்னா எந்த ஃப்ளோர்லேயும் ட்ரில்லிங் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பேரப்பட் வால் இல்லை, அதனால் இதில் ஃப்ளோரில் வச்சுருக்குறாங்க. பேரப்பட் வால் இருந்தால் பேரப்பட் வாலில் பைப் லைன் வைக்கலாம். இந்த இடத்துல வால் இவங்க இந்த மொட்டை மாடியில் ஃபுல்லாக அவங்க ஆக்குப்பை பண்ணனால பிரச்சனை இல்லைங்கிறனாங்க ஃப்ளோரில் வச்சுருக்குறோம். இது என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதில் வேறு மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெடஸ்டல்னால் பிவிசி பைப்பில் சிமெண்ட் மோட்டார் கலவையை ஃபுல்லாக ஃபில் பண்ணி அதில் த்ரெட் ராட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே அதை கொண்டு போய் பேஸ்ட் வச்சு அப்படியே, அதாவது சிமெண்ட் பேஸ்ட்டு GP2 இல்லை வேறு ஏதாவது பேஸ்ட்டை வச்சு அப்படியே வச்சிட்டோம்னா செட்டில் ஆகிட்டு இருக்கும். இது ஃப்ளோரையும் டேமேஜ் பண்ணாது, லீக்கும் வராது. எப்போவுமே ஃப்ளோரில் வந்து ட்ரில் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி என்ன தேவையாது. இப்போ ஹாட் வாட்டர், இது கோல்டு வாட்டர். இந்த கோல்டு வாட்டர் கொண்டு போயிருக்கு, அதோட கண்ட்ரோல் டக்ட்டுக்கு போகிற கண்ட்ரோல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் பார்த்தீங்கன்னா பைப் லைன் போட்டு அதை நல்லா கவர் பண்ணி எங்கே தேவையோ அங்கே பக்கமான ப்ராப்பர் கிளாம்ப் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே அதே மாதிரி தான் பைப்பிங் பண்ணியிருக்கிறாங்கன்னா இங்கே அதே மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி பைப்பை வந்து ப்ராப்பரான பெடஸ்டல் பண்ணி பெடஸ்டலில் த்ரெட் ராட் வச்சு அதில் பைப் போட்டு போயிருக்கிறாங்க. இந்த பைப் பாருங்கள் சும்மா கிடக்கிறது, இந்த பிவிசி பைப் சும்மா கிடக்கிற பைப்பு. மற்ற பைப்லாம் ப்ராப்பராக கிளாம்ப் வந்து பக்காவாக இருக்கணும். ஏன்னா தொங்கிடக்கூடாது. ஹாட் வாட்டர் வரப்போ, கோல்டு வாட்டர் சன்லைட் படுறப்போ சூடாகும், இல்லாட்டி பைப் தொங்குற மாதிரி ஆகும். ப்ராப்பராக வருது. இங்கேருந்து வந்து இது வந்து ஒரு ஹாட் வாட்டர் சர்க்குலேஷனுக்கு பில்டிங்குள்ளேயே ஹாட் வாட்டர் சர்க்குலேஷன் வந்துட்டு அப்புறம் டேங்க்குக்கு போகுது. டேங்க்கிலேருந்து பாருங்கள், இது வந்து டேங்கோட லைன். இந்த லைன் வந்து டேங்கோட லைன். டேங்க்லேருந்து மேலேருந்து வால்வு கண்ட்ரோல் அங்கே அதுக்கப்புறம் ஸ்டெய்னர் என்னென்னா குப்பை மண் எதுவும் பம்புக்குள்ளே போகாமல் நேராக வருது. பெரிய சைஸ் 1.5 இன்ச்சு பைப் வந்து ரெடியூஸ் ஆகி 1 இன்ச்சாக மாறி பம்ப் வழியாக வந்து 1 இன்ச்சாக போய் 1 இன்ச் SS. இந்த வீடு ஃபுல்லாகவே SS கேட்டனால கம்ப்ளீட்டாக SSல பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இங்கிருந்து வர்ற பைப் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான் போட்டிருக்கிறோம்னா, என்னென்னா இந்த வீட்டுக்கு கிட்டத்தட்ட 4 பாத்ரூம் தான். அதனால் இது 1 இன்ச்சு போட்டிருக்கிறோம். 3 பாத்ரூம் தான். ஒன்று வந்து பவுடர் ரூம், அதனால் 3 பாத்ரூமுங்கிறனால 1 இன்ச்சு போட்டிருக்கிறோம். பைப் சைஸாக வந்து எப்போவுமே தேவையில்லாமல் பெரிய சைஸ் போடக்கூடாது. அது ஏன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா கீழிருந்து கார்பரேஷன் வாட்டர், கார்பரேஷன்னா சிறுவாணி தண்ணி. இங்கே கோயம்புத்தூர் இல்லைலாம் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் வாட்டர் வந்து சிறுவாணி தண்ணியை கொடுப்பாங்க. சிறுவாணி தண்ணி இல்லாட்டி அத்திக்கடவு தண்ணி. இது எல்லாமே ட்ரிங்கபிள் வாட்டர், குடிக்கக்கூடிய தன்மை இருக்கிற மாதிரியான வாட்டர். ஆரோவோட நல்லாயிருக்கும். PPM ரொம்ப கம்மியாக இருக்கும், TDSும் கம்மியாக இருக்கும். அப்போ இந்த வந்து எடுத்து இதிலேருந்து நேராக போகுது. இது செடிமெண்ட் ஃபில்ட்ரு. இந்த செடிமெண்ட் ஃபில்ட்ரு எதுக்குன்னா, இன்கேஸ் பைப் எங்கேயாவது டேமேஜ் ஆகிருக்கும், அது வழியாக மண் கல் ஏதாவது டேங்கை க்ளீன் பண்ணால் குப்பை எதுவும் வந்தாலும் நம்மளுடைய OHD டேங்க்கில் மொட்டை மாடி டேங்க்கில் போகாமல் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரு. இந்த ஃபில்ட்ரு வந்து ஒன்றும் பெரிய வேலை இல்லை. இது கடையிலே கிடைக்கும். இந்த மாதிரி பேக் ஃபில்ட்ருன்னு கூகுள் பண்ணிங்கன்னா தெரியும். 20 இன்ச்சு 24 இன்ச்சு அந்த மாதிரி ஃபில்ட்ரு. இந்த ஃபில்ட்ருக்குள்ளே இந்த 2 இடத்துலையும் வாலில் ஸ்க்ரூ பண்ணிவிட்டு இது இந்த ஃபில்ட்ருக்குள்ளே இது பேக். இந்த பேக் மீறி போச்சுன்னா ஒரு 300 ரூபா வரும். வருஷத்துக்கு 1 மாற்றினா போதும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி பேக் ஃபில்ட்ரு 1க்கு போதும் 2 போட்டிருக்கேன். ஏன்னா இன்கேஸ் பைபாஸ் பண்ணுச்சு ஏதோ சோக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ப்ரெஷர் வந்து பம்புக்கு போகக்கூடாதுங்கிறக்காக அந்த மாதிரி 2 பைப் லைன் பண்ணி 2 சேர்ந்து OHDக்கு போகுது. அடுத்தது ஹாட் வாட்டர். ஹாட் வாட்டர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பைப் லைன் வந்து அதை பக்காவாக கவரிங் பண்ணிவிட்டு கோல்டு வாட்டரை கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. ஹாட் வாட்டர் வெளியே எடுத்துகிட்டு கொண்டு போயிருக்கிறாங்க. இது ஹாட் வாட்டர் ரிட்டர்ன். மறுபடியும் இந்த பைப் வந்துருக்கு பார்த்தீங்களா, நான் உள்ள ஒரு பம்பு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பம்புக்கு போய்ட்டு ஹாட் வாட்டர் ரிட்டர்ன் வருது. இந்த பம்ப் எதுக்குன்னா, உங்களுக்கு எப்போவுமே ஹாட் வாட்டர் வர்றதுக்கு 24 ஹவர்ஸும் வரும், இல்லை டைமிங் செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பம்ப் இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த பம்ப் எப்படின்னா, இந்த பம்ப் வந்து உங்களுக்கு டைமர் வேணும். இப்போ எங்கள் வீட்டில் வந்து 6 to 9 o'clock இல்லை 6 to 10 o'clock காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் எங்கள் வீட்டில் எப்போவுமே எல்லோரும் குளிப்பாங்க. அப்போ வந்து தண்ணி திறந்தோம்னா நம்மளுடைய ஹீட் பம்போ இல்லை சோலாரோ ரொம்ப தூரமாக இருக்கும். டேப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய பச்சை தண்ணி வெளியில் சிந்திட்டு தான் நம்ம ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுவோம். பொதுவாக இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன பம்ப் வச்சுக்கிட்டோம்னா இது என்ன பண்ணும்னா கரெக்டாக சர்க்குலேஷன் பண்ணி ஒரு 40 டிகிரியில் நம்ம டெம்பரேச்சர் பைப்பில் செட் பண்ணிவிட்டு இதை டெம்பரேச்சர் செட் பண்ணக்கூடிய சென்சார்ஸ் செட் பண்ணி வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக டெம்பரேச்சர் ஆனோன்னா பம்ப் ரன் ஆகி ஆஃப் ஆகிக்கும். இது ஒரு நாளைக்கு 3 டைம் வைக்கலாம், 2 டைம். காலையிலையும் சாயந்தரம். காலையில் 6 to 8, அதே மாதிரி சாயந்தரம் 6 to 8, இல்லை காலையில் 6 to 10, அந்த மாதிரி என்ன வேணுமோ அந்த டைமுக்கு நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஃபிக்ஸ் பண்ணுறனால வாட்டர் லாஸ் நமக்கு கம்மி ஆகும். அதோட கண்ட்ரோல் டைமரும் செட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் மோடு கொடுத்துருக்குறாங்க, என்ன மோடு வேணும்னா நம்ம வச்சுக்கலாம்.
அதே மாதிரி இந்த இடத்துல வரப்போ இந்த ப்ரெஷர் லைன் வரப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வர்றது வந்து ஏர் ரிலீஸ் வால்வ், அதாவது ஏர் ரிலீஸ் வால்வ் இது. இந்த ஏர் ரிலீஸ் ஆனால் பைப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகுது, தண்ணி வந்து என்றைக்காவது ட்ரை ஆகுது, இல்லை காற்று பைப்புக்குள்ளே போயிடுச்சுன்னா வெளியில் வரணும். காற்று பைப்புக்குள்ளே போயிட்டு வெளியில் வரலைன்னா தண்ணி ஸ்பீடாக வரும், அப்புறம் கம்மியாக வரும், ஸ்பீடு கம்மியாக வரும், ஸ்பீடாக வரும், ஒரு மாதிரி ஏறி இறங்கி வரும், இல்லை சின்ன நாய்ஸ் வரும். ஏன்னா எல்லாமே க்ளோஸ்டு. ப்ரெஷர் பம்பால் காற்று வெளியில் போகிறக்கு வழி இல்லை. அப்போ எங்கெல்லாம் நம்ம டக்ட் வருதோ அங்கெல்லாம் இந்த மாதிரி ஏர் ரிலீஸ் வால்வ் நம்ம போட்டே ஆகணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஏர் ரிலீஸ் வால்வ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி என்னது சேஃப்டி வால்வ். சேஃப்டி வால்வுங்கிறது இதுதான் சேஃப்டி வால்வ். இன்கேஸ் ப்ரெஷர் பம்ப் கட் ஆஃப் சுவிட்ச் வேலை செய்யலை, சம்திங் எனிதிங் ராங் அப்படிங்கிறப்ப ப்ரெஷர் ஹை ஆகும். ஹை ஆகிறப்போ நம்ம எது வீக்கஸ்ட் பாயிண்ட்டோ அது போகும். அப்போ என்ன ஆகுனா, பாத்ரூம் பூட்டி வச்சுருந்தோம்னா பாத்ரூமில் எது வீக்கஸ்ட் பாயிண்ட்டு, நம்ம ஹெல்த் ஃபேசட் தான் டியூப்பில் இருக்கிறது தான் வீக்கஸ்ட் பாயிண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த டியூப் பிடுங்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் பாத்ரூம்குள்ளே பைப்பிங் சரியாக பண்ணலைன்னா அது பிடுங்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சேஃப்டி வால்வ் போட்டுட்டோம்னா, இது ஹை ப்ரெஷர் ஆச்சுன்னா நம்ம ஒரு 3 பார் தாண்டிடுச்சு, இல்லை 4 பார் செட் பண்ணிட்டோம்னா இது ஓப்பன் ஆகும். இது செட்டிங்கில் எத்தனை பாரில் நமக்கு ஓப்பன் ஆகணுங்கிற மாதிரி செட்டிங்கில் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ரெயின் வாட்டர் ட்ரெயின், குரான்னு சொல்லுவாங்க இதை. இந்த ரெயின் வாட்டர் ட்ரெயின் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம ரெகுலராக மழை தண்ணி வந்து ட்ரெயின் பண்ணுறப்ப நம்ம பைப்பு மட்டும் வச்சு ஒரு சும்மா ஒரு ஸ்கொயர் கிரேட்டிங்ஸ் வச்சுருவோம். இந்த மாதிரி கிரேட்டிங்ஸ் வைக்கிறப்ப என்ன ஆகும்னா, ஒரு 2 மழை 2 வெயிலுக்கு என்னென்னா அந்த பைப்பை சுற்றி இருக்கிற சிமெண்ட் வந்து விட்டுரும். ஏன்னா எக்ஸ்பேன்ஸ் ஆகி சுருங்கி விரியறனால. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு 2 மழை தாண்டோன்னு 3வது மழைக்கு மழை பெஞ்சிச்சுன்னா செவுத்தை ஒட்டி ஒழுகும். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா லைஃப் லாங் ஒன்றும் ஆகாது. இது எப்படியும் இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு ரப்பர் புஷ்ஷு, பைப்புக்குள்ளே கரெக்டாக ஒரு புஷ்ஷை போட்டு இதை சொருகணும்னா ப்ராப்பராக சொருகிடும். இது வந்து பேரப்பட்டு இது வந்து ஃப்ளோரு. அந்த மாதிரி வைக்கிறப்ப இது காங்கிரீட் கூட எம்பெடட் ஆயிரும். உங்களுக்கு லீக்குங்கிறதே வராது எத்தனை வருஷமானாலும். அதே மாதிரி பைப்புக்குள்ளே ஏதாவது குப்பை அடைச்சதுன்னா இந்த சைடில் நின்றுக்கும், தண்ணி நிறைஞ்சு மேலேருந்து இறங்கினாலும் இறங்கிக்கும். அடுத்தது என்னென்னா, பைப்புக்குள்ளே இருக்கிற காற்று எப்பவுமே நல்ல மழை பெய்கிறப்போ பைப்பில் இருக்கிற காற்று வெளியே போகணும். அப்போ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு வேர்ல்பூல் கிரியேட் ஆகும். கிரியேட் ஆகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக காற்று வெளியே போகும், தண்ணி மட்டும் உள்ளே போகும். அதனால் தண்ணியோட பிளாக்கேஜஸ் இருக்காது, மொட்டை மாடியில் சீப்பேஜஸ் வர கம்மியான வாய்ப்புகள். இப்போ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெயின் வாட்டரை இந்த வீடு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீட்டை யூஸ் பண்ணுறதுனால இந்த இந்த வீட்டில் ரெயின் வாட்டர் வந்து திருப்பூர் ஈரோட்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ரெயின் வாட்டர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த ரெயின் வாட்டர் வரப்போ இது வந்து ஒரு சாண்டு, இது கார்பனு, ஒரு செடிமெண்ட் ஃபில்ட்ரு, அப்புறம் யூவி ஃபில்ட்ரு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு செடிமெண்ட் ஃபில்ட்ரு, சாண்டு, கார்பனு, அதுக்கப்புறம் ஒரு யூவி ஃபில்ட்ரு. இது மூலிமா அங்கே சப்ளை ஆகுது. பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் இது அந்த வீட்டுக்கு போட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து 3 சம்ப் இருக்குது. ஒன்று வந்து போர் வாட்ரு, இன்னொன்று வந்து கார்ப்பரேஷன் வாட்ரு, இன்னொன்று ரெயின் வாட்ரு. இப்போ இந்த 3 பைப் லைன் வருது. ஒன்று வந்து இரிகேஷனுக்கு, இங்கே இரிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பம்ப் வந்து என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, இந்த டு இரிகேஷன் பர்பஸ் அரௌண்ட் த பில்டிங் அப்படின்னா இதில் ஆட்டோமேட்டிக் செட் பண்ணிட்டோம்னா ரெயின் பேர்ட்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, நிறையா இரிகேஷன் சிஸ்டம் இருக்குது. பண்ணிட்டோம்னா அது எப்போ வேணுமோ, சாயந்தரம்னா சாயந்தரம், காலையிலனா காலையில் ஆட்டோமேட்டிக்காக பம்பை ரன் பண்ணி அந்த ட்ரிப்பு ஸ்ப்ரிங்க்லர் இதெல்லாம் ரன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கும். இங்கேருந்து 3 பைப் மேலே போகுது. இந்த 3 பைப்பில் ஒன்று வந்து ரெயின் வாட்ரு, ஒன்று வந்து கார்ப்பரேஷன் வாட்ரு, ஒன்று வந்து போர் வாட்ரு. இந்த 3 மேலே போகிறப்ப நேராக போகுது. போகிற வழியில் ஒன்று போர் வாட்டரில் கொண்டு வந்து ஒரு டேங்கில் போர் வாட்டர் நிறைக்கிறோம். அது ஆரோ சாஃப்ட்னர் வாட்டர் டிடிஎஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை பண்ணுறோம். இந்த மழை தண்ணி என்ன பண்ணுறோம், நேராக வருது, வந்துட்டு சாண்டு, கார்பன் ஃபில்ட்ரு, யூவி ஃபில்டர் ஆகி நல்ல தண்ணி டேங்கில் ஸ்டோர் ஆகுது. இந்த டேங்கில் ஸ்டோர் ஆகுது. அதே மாதிரி ரெகுலர் வாட்டர் வந்து செடிமெண்ட் ஃபில்ட்ரு அப்ளை சொன்னால் பார்த்தீங்களா, செடிமெண்ட் ஃபில்ட்ரு. குப்பை வந்து அடைச்சிருச்சுன்னா குப்பை வந்து இது மட்டும் ஃபில்டர் ஆகிட்டு ஃபில்டர்லேருந்து நேராக மேலே போய் மேலேருந்து ப்ரெஷர் பம்பில் வருது. ப்ரெஷர் பம்பிலேருந்து அப்படியே ஹீட் பம்பு மொட்டை மாடி ட்ராவல் ஆகி எங்கெங்கே வேணுமோ அங்கங்கே சப்ளை ஆகுது. அதே மாதிரி ஹீட் பம்ப் இருக்குன்னா ஹீட் பம்புக்கு பார்த்தீங்கன்னா எங்கே தேவையோ அங்கே நம்ம கண்ட்ரோல் வால்வ் வச்சுருக்கணும். தேங்க்யூ. நம்ம வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து பைப் சைஸிங் இப்போ சம்மந்தமாக பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.